என் பேர் பிரியா. நான் சென்னை ஈசிஆர்லேருந்து வந்திருக்கேன். நான் 2, 3 ஷாப்ஸ் நேத்தே சென்னையில பார்த்தேன். பட் எனக்கு வந்து சூட் ஆகல எந்த ட்ரெஸ்ஸுமே. நான் தேடுற ட்ரெஸ் அங்கே எதுவும் கிடைக்கல சென்னையில. ஸோ காஞ்சிபுரம் இந்த இன்ஸ்டாகிராமில் நான் பார்த்தேன். வெட்டிங் லான்ச்சில் வந்து பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. வீடியோலேயே வந்து செம்மையாக இருந்தது. ஓகே, நேரில் ஒரு வாட்டி விசிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சென்னையில் ஆப்ஷன்ஸ் பார்ப்போம் அப்படின்னு. இங்கே உள்ள நுழைஞ்ச உடனே ஓகே இது செட் ஆகிடும், இங்கே தான் நம்மளோட பிரைட் நைட்ஸ் ட்ரெஸ் வந்து இங்கே செட் ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே வந்தேன். இதே மாதிரி என் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே செட் ஆகிடுச்சு. ரெண்டலில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எனக்கு அதுவும் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஓனாக வந்து எடுக்கும் போது எனக்கு இன்னும் நல்லா இருந்தது. என்னோட கலருக்கு வந்து ஏற்ற மாதிரி இந்த ட்ரெஸ் இருந்தது. ஸோ நான் ஓனாகவே எடுத்துக்கிட்டேன். பட் என்னோட மைண்ட் ரெண்டல் ஆப்ஷன்ஸ் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு ஓன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட ட்ரெஸ் ப்ளூ கலர் எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர்லேயே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. My name is Nakshitra. I like the shirt.